மீஷோவில் ஃபஸ்ட் டைம் கெட்டில் இயரிங்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த இயரிங் வந்து அமேசானில் பார்த்தேன். நான் இது வரைக்கும் எந்த ப்ராடக்ட்டும் ஆன்லைனில் வாங்கினது கிடையாது. எங்கள் வீட்டில் தான் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி எதாவது வாங்குவாங்க. எனக்கு அது எப்படி இருக்கும் குவாலிட்டி என்னன்னு தெரியல. பட் இது ரொம்ப பிடிச்சிருந்து. சும்மா பார்த்துட்டேன், வாங்க பார்க்கல இது எப்படி இருக்குது குவாலிட்டின்னு. வாங்க வீடியோக்கு போகலாம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மாடலு. நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. பட் எனக்கு டீ ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி கோல்டில் ஆர்டர் பண்ணணுன்னு கேட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க இந்த டிசைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், நீங்கள் சில்வரில் பண்ணிக்கலான்னு. சரி ஃபஸ்ட்டு ட்ரையலுக்கு இது வாங்கி பார்க்கலாம் எப்படி இருக்குது. ஏன்னா அது வரைக்கும் வாங்கினது கிடையாது. ஆன்லைனில் மை ஃபஸ்ட்டு ஷாப்பிங் இது. ஆன்லைனில் இப்படி வாங்கினது ப்ராடக்ட். அது இயரிங் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கு. பட் இதேமாரி 3 டைப்பில் இருந்தது. பட் அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இதுவே வந்து கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. பட் டிசைன் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்குது. ரொம்ப ரேரு இந்த மாதிரி போடுறது. ஸோ பாருங்கள், இந்த டிசைன் பிடிச்சிருந்தா நீங்கள் கோல்ட்லேயும் பண்ணிக்கலாம். இல்லை சப்போஸ் வெயிட்டாக இருக்குன்னா நீங்கள் சில்வர்லேயும் பண்ணிக்கலாம். பட் டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கு. பேக்கிங் வரைக்கும் ஓகே. பேக்கிங் நல்லா பண்ணியிருக்காங்க. எதுவும் டேமேஜ் எதுவும் இல்லை இது வரைக்கும். புக்கு நல்லாயிருக்கு. பட் பாருங்கள், இந்த இயரிங் எனக்கு பிடிச்சிருக்கு, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாய்.